COVID-19 இந்த லாக்டவுனில் நான் பீஸா சாப்பிடணும்னு எங்கள் அம்மா கிட்ட ஆசையாக கேட்டேன். அதனால எங்கள் அம்மா இன்னைக்கு ஸ்நாக்ஸாக பீஸா செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்போது நம்ம பீஸா செய்ய பார்க்கலாம் வாங்க. பீஸா பேஸ், பீஸா சாஸ், சீஸ், ஆனியன், எல்லோ கேப்சிகம், க்ரீன் கேப்சிகம், டொமேட்டோ, சீஸ். அப்புறம் பீஸா பிளேட்டில் பட்டரை க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒட்டாமல் கார்னர்லலாம் இப்படி பட்டரை க்ரீஸ் பண்ணியிருக்கோம். வாங்க சேர்த்து பார்க்கலாம். எங்கள் அம்மா இப்போது மாவை பிசைஞ்சு அதில் வைக்க போகிறாங்க. உங்களுக்கு பெரிய தட்டில் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அது வந்து ஃபுல்லாக பருப்பணும். இப்போ பட்டரை இது மேலே அப்படியே லைட்டாக அதுலேயும் எதுவுமே சூப்பராக டேஸ்டியாக இருக்கிறதுக்காக எங்கள் அம்மா பட்டரை லைட்டாக தடவிருக்காங்க. இதில் அப்படியே கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர் எடுத்துக்கிட்டு அந்த மாவில் அப்படியே வச்சு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கார்னரில் எல்லாம் பட்டர் நல்லா தேய்ச்சா அது பொங்கி அங்கெல்லாம் ஒட்டாமல் வரும். அதுவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் 2 சீஸ் போடுங்க. சாஸ் தடவ போகிறாங்க. இப்போ இந்த சாஸ் ஹோம்மேட் சாஸை அம்மா தடவ போகிறாங்க. நாங்கள் இதை வீட்லேயும் செஞ்சோம். இந்த சாஸை அது ஹோம்மேட் சாஸ். இது நான் நினைக்கிறேன் ரொம்ப நல்லா இருக்கும்ட்டு. இது நான் நினைக்கிறேன் ரொம்ப நல்லாவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், சீஸியாகவும்.